ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை பணியாரம் தான் செய்ய போகிறேன். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா ஈவினிங் ஈஸியாக உடனே செஞ்சு கொடுக்கறதுக்கான ஸ்நாக்ஸ் இது. ஒரு 5 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். வாங்க நம்ம எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், கொத்தமல்லி கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் 3 முட்டை எடுத்திருக்கேன், அப்புறம் தேவையான அளவு உப்பு போடுறதுக்காக உப்பு எடுத்து வச்சுருக்கேன், மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். இதுதாங்க நம்ம முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த 3 முட்டையும் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம், அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கூட போடலாம், ஆனால் நான் குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்படன்றதுனால பச்சை மிளகா போடல. இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு இந்த பதத்தில் கிடச்சிருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணுறேன், ரொம்ப பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்புறம் துருவி வச்ச கேரட் போட்டுக்கலாம், அப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை 2யுமே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு எல்லாத்தையுமே அந்த முட்டை கூட நல்லா சேர்ந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அந்த முட்டை அந்த கேரட் எல்லாமே ஒன்று போல் கலந்து வந்துடும். இந்த மாதிரி வந்துடுங்க. இப்போ நம்மளுடைய முட்டை பணியாரம் செய்யறதுக்கு தயாராகிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணலான்னா, அந்த குழி பணியாரம் கல் எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. அந்த கல் கொஞ்சம் லைட்டாக சூடானது உடனே ஒரு ப்ரஷ் எடுத்து ஆயிலை அந்த ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. அந்த குழி எல்லா குழியிலுமே எண்ணெய் படுற மாதிரி நீங்கள் ப்ரஷ் பண்ணணும். இல்லைனா நம்ம அந்த பணியாரம் ஊற்றும் போது பணியாரம் எடுக்கிறதுக்கே வராதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் முன்னாடியே ப்ரஷ் பண்ணிடுறோம். ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 ட்ராப் ஆயில் எல்லா குழியிலுமே ஊற்றி விட்டுருங்க. எண்ணெய் ஊற்றினோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க நம்ம எடுக்கிறதுக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. எப்போவுமே ட்ரையாக ஊற்றக்கூடாது குழி பணியாரம். இப்போ எல்லா குழியிலையும் இங்கே பாருங்கள் 2 ட்ராப் ஆயில் நான் விட்டுட்டேன். விட்டுட்டதுக்கப்புறம் நான் எல்லாத்துலேயுமே ஒரு கரண்டி ஊற்றிட்டேங்க. அது கொஞ்சம் முக்காவாக ஆகிற அளவுக்கு ஊற்றிடுங்க. அது வெந்த உடனே கொஞ்சம் ஃபுல்லாகிடும் அந்த குழியில். இப்போது தேவையான அளவு ஆயில் ஊற்றியாச்சதுக்கு மேலே முட்டை சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. உடையாமல் ஒன்று திருப்பிடுங்க. ரொம்ப ஈஸி, 5 மினிட்ஸ் ஸ்நாக்ஸ் தாங்க இது. யார் வேணால் பிகினர்ஸ் கூட செய்யலாம், ரொம்ப ஈஸி தான். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை ஆம்லேட்டு அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்பாங்க. இப்போ பணியாரம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுனால தான் இந்த மாதிரி செஞ்சு தர்றது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்தது அப்படின்ட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா முட்டையும் அந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. உடஞ்சிடாத எடுக்கணும் எல்லாத்தையுமே. வெந்துருச்சுனா தாங்க திருப்ப முடியும். ஃபஸ்ட்டு முட்டையை ஒன்றா மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா இன்னொரு ஸ்பூன் கூட நம்ம வச்சு திருப்பிக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு இந்த குழி பணியார கல்லில் இந்த பணியாரத்தை திருப்ப தெரியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த குச்சி மாதிரி ஒன்று தருவாங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் ஸ்பூனில் தான் எப்போவுமே இந்த மாதிரி திருப்புவேன். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொரு ஸ்பூனும் ஆட் பண்ணி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ அந்த பக்கமும் வேகணும். அதுக்காக கொஞ்சம் ஆயில் நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேங்க. நிறைய எண்ணெய் ஊற்றாதீங்க, கொஞ்சமாகவே ஊற்றுங்க. இப்போ அந்த பக்கமாக வெந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பி விட்டுருங்க. திருப்பினதுக்கப்புறம் இப்போ நம்மளுடைய சூப்பரான டேஸ்ட்டான குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம குழி பணியாரம் எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாங்க.
இப்போது நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு நம்ம குழி பணியாரம். ஓகே, தேங்க்யூ, பாய்.